ஓகே ஓகே, ஆ நான் ஆ அப்படிதான் எழுதி மாதாஜி வச்சிருக்கேன். தனலட்சுமி மாதாஜி மட்டும் நம்ம கூப்பிடக்கூடாது மாதாஜி இன்னைக்கு. ஓகே, அவங்க வெளியே இருக்காங்களோ? ஆமா மாதாஜி, அவங்க ஒரு கண்டலன்ஸ்ல இருக்காங்க. ஓகே ஓகே. ஓகே அது மாதாஜி ஒரே நிமிஷம் மாதாஜி. மாதாஜி வெளியே வந்துட்டாங்க மாதாஜி. co-host பண்ணிட்டாங்க மாதாஜி, நீங்க ஷேர் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி Thank ஃபார் you தி மாதாஜி. டிஸ்டர்பன்ஸ். வெரி சாரி No. புஷ்பா மாதாஜி, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணாம போயிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே நெக்ஸ்ட் டைம் மாதாஜி, பரவாயில்ல மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்ஸ் பிரணாம் மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி, புஷ்பா மாதாஜி, Thank you. எல்லா கோட்டிஸ்க்கு என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. பிரணாம் Thank you மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன விரஜனரஞ்சன, யசோதநந்தன விரஜனரஞ்சன, யமுனா தீரா வனச்சாரி, யமுனா தீரா வனச்சாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. எல்லாருக்கும் நமஸ்காரம். மாதாஜி, நீங்க அதுல இமேஜ்ல இருந்து அந்த ஸ்டார்ட் பிளே மாத்திக்கோங்க மாதாஜி. பிரணதி நானே சொல்லிடுறேன். இல்ல மாதாஜி, நீங்க அந்த ஸ்கிரீன் போட்டிருக்கீங்க இல்லையா, அதுல பாருங்க, இமேஜ்ல இருந்து நீங்க இதுல மாத்துங்க, பிளேல மாத்தணும் இல்லையா மேல. ஓகே ஓகேம்மா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. प्रणाम. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले वयं कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरों वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहजन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सङ्गजन ललिता श्रीविशाखान्वितां च. श्रीकृष्ण करुणं सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिकान्दय राधाकान्त नमोस्तुते. सप्तकान्त राधे
कामनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यो एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय भक्तिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदाय कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरतीर्थ नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय सदानन्दे कृष्णाय कृष्णभक्ताय तत्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी सतारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिदं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்காட் மேல்நிலையை வந்து வணங்கி இன்றைய அத்தியாயத்தை நாம் படிப்போம். இன்றைய அத்தியாயத்தினுடைய ஒரு தலைப்பு என்னன்னா அக்ஷர பிரம்ம யோகம். அக்ஷர பிரம்ம யோகம் என்னங்கிறத பார்ப்போம். கிருஷ்ணரை அடைதல். மாதாஜி எல்லாரும் மியூட்ல வந்து பிரணதி சொல்லலாம். சொல்றவங்க நாளைக்கு வந்து யாரும் சொல்றீங்களோ ஒரு நல்ல ஒரு 5 தடவை பிரணதி படிச்சுட்டு வந்து யார் சொல்றீங்கிறத ஸ்ரீதேவி மாதாஜி சொல்லிருங்க. மற்றவங்க மியூட்ல எடுத்து சொல்லுங்க. ஓகேயா? நான் ரெக்கார்டிங் ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, நம்ம வந்து 8வது அத்தியாயம் படிக்க போறோம். இப்ப பக்தி யோகத்துல 7 படிப்போம், 8 படிக்கிறோம். 7 நம்ம என்ன படிப்போம்? யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன படிச்சோம்? பகவானுடைய சக்திகள் பற்றி படிச்சோம் இல்லையா மாதாஜி? என்னென்ன சக்தி சொல்லுங்க, ஒருத்தவங்க சொல்லுங்க. நான் பார்த்துட்டு வர சொன்னேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஞான கோட்பாடை பத்தி சொல்லுங்க மாதாஜி. அறிவு மற்றும் ஞான கோட்பாடு. சரி மாதாஜி, பகவானுடைய சக்திகள் பற்றி கேட்கும். என்ன சொல்லுங்க? பகவானுக்கு என்ன சக்தி இருக்குது? ஜட உலகம் யாரால படைக்கப்பட்டது? யார் மாதாஜி படைச்சது? யாரு? நானா நீங்களா? பகவான். அதே தயங்குறீங்க. பகவான் படிச்சாரு இல்லையா? நேற்று அவ்வளவு படிச்சோம். ஞாபகத்துல வச்சிருக்கோம் மாதாஜி. கிருஷ்ணருடைய சக்திகள் 2 முக்கியமான சக்தி இல்லையா? அவர் வந்து ஆன்மீக உலகில இருக்காரு. ஆனா இந்த பௌதிக உலகத்தை படிக்கிறப்போ 2 விதமான சக்திகளை வந்து படைக்கிறதுக்காக அவர் விரிவங்கமாக இந்த பௌதிக உலகத்துக்கு வந்தாருன்னு பார்த்தோம் இல்லையா? மகாவிஷ்ணு முதலாவதாக என்னது காரோட கசாய விஷ்ணுவாக பகவான் விரிவடைந்து இந்த பிரபஞ்சங்களை எல்லாம் தோற்றுவித்தார் இல்லையா? அவரிடமிருந்து வந்த சக்திகள் தான் ஜட சக்திகள். ஜடசக்தி, ஆன்மீக சக்தி. அதே மாதாஜி மறந்துட்டீங்களா? சொல்லுங்க. அதுதான் இருக்கு ஜடசக்தி, ஆன்மீக சக்தி. ஓகே, வெரி குட். அந்த ஜடசக்திகள்ல 8 சக்திகள் இருந்துச்சு. என்னென்னது? மகத் தத்துவம்னு சொல்லி அந்த 8 சக்திகள்ல 5 வந்து ஸ்தூலமானது, 3 சூட்சுமமானது. ஸ்தூலமான சக்திகள் என்னெல்லாம் பார்த்தோம்? நீர் நெருப்பு, ஆகாயம், காற்று, பூமி. ஆர்டர் வச்சுக்கிட்டா மறக்காது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஓகேயா? அடுத்து சூட்சுமமான சக்திகளாக என்ன பார்த்தோம்? மனம், புத்தி, அறிவு. பொய்யாசனம். புத்தினது அறிவு,
அடுத்து பொய் இருக்கணும். ஓகேயா? இது வந்து சூட்சுமமான சக்திகள் பார்க்கும். இதெல்லாம் பகவானிடத்திற்கு பிரிந்து வந்த ஜட சக்திகள். இதை தவிர பகவானுடைய உயர்ந்த சக்தி தான் என்ன சக்தி? ஜீவ சக்தி, ஆத்ம சக்தி இல்லையா? ஆன்மீக சக்தி, ஜீவ சக்தி பற்றி பார்த்தோம். அடுத்து வேற என்ன பார்த்தோம்? பகவான் கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள். அவரை வந்து யாரு சிலர் வந்து ஏற்றுக்கொள்றாங்க, சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். 4 விதமான குறை அறிவுடையவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. யாரெல்லாம் பார்த்தோம்? முட்டாள்கள், மூடர்கள் நரதாமர்கள், அப்புறம் மாயைக்கு உட்பட்டவங்க. இன்னொருத்தவங்க யாரு? ராவணன் யாரு? இரண்யகசிபு யாரு? யாருன்னு பார்த்தோம்? அரக்கர்கள் இல்லையா? துஷ்டர்கள், அரக்க குணமுள்ள நாத்திகர்கள். நடக்காதீங்க, படிக்கணும், நடத்துறதோட விட்டுறக்கூடாது. வீட்லயும் போய் அழகா பிளேலிஸ்ட்ல போடுறாங்க. அந்த ஒரு பக்கம் பார்த்தா நமக்கு இந்த சான்ஸ் பகவான் கொடுத்த சான்ஸ், பகவானுடைய பிரசாதம் நமக்கு. அது இதை நல்லா பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? சரியா மாதாஜி? நான் சொல்றது ஓகேயா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் இப்படி தயங்கக்கூடாது மாதாஜி. சரி, பகவானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்லோர்கள் யாரெல்லாம் பார்த்தோம்னா, துயருற்றோர், செல்வம் வேண்டுவோர், கேள்வி உடையோர், ஞானத்தை தேடக்கூடிய. அடுத்தது பகவானை பற்றி பார்த்துட்டு வேற யாரை பற்றி பார்த்தோம்? தேவர்கள் வழிபாடு பற்றி பார்த்தோம் இல்லையா? தேவர்களை நம்ம வழிபாடு பண்றப்போ எதுக்காக? நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்றோம். நமக்கு வந்து அப்பப்போ வந்து நிறைய ஆசைகள் வருது இல்லையா? செல்வம் வேணும், புகழ் வேணும், நான் கஷ்டப்படுறேன், இதெல்லாம் தீரணும்னா கோயிலுக்கு போறோம், அர்ச்சனை பண்றோம், சாமி கும்பிடுறோம் இல்லையா? அப்போ அந்த தேவர்களை வழிபாடு செய்யறதுனால நமக்கு அந்த பலன்கள் எல்லாம் பகவான் கொடுக்கதான் செய்யறாங்க இல்லையா? அந்த பலன்கள் எல்லாம் தற்காலிகமானது, நிரந்தரம் கிடையாது. தேவர்களையே நம்ம கடைசி வரைக்கும் வழிபட்டு கொண்டு இருந்தால் தேவ லோகத்துக்கு தான் போக முடியும். ஆனா பகவானை வழிபட்டாதான் பகவானுடைய கோலோக பிருந்தாவனத்துக்கு போக முடியும். பகவானை மட்டும் வந்து வழிபட்டு பக்தி தொண்டு செய்யக்கூடியவங்க யாரு? பக்தர்கள் இல்லையா? பக்தர்கள் வந்து பகவானிடம் அன்பு கொண்டு பக்தி தொண்டு செஞ்சு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை இடைவிடாமல் உச்சரித்து பகவானுக்கு சேவை செய்வாங்க, பக்தி தொண்டு செய்வாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன இருக்கு? இல்ல அடுத்த பிறவிங்கிறதே இல்லை. அவங்க நேரடியாக பகவான் உலகத்திற்கு போய்விடுவாங்க. அவங்களுக்கு எல்லா பலன்களும் இருக்கக்கூடிய எல்லா பலன்களும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை பகவானை நிறைவேற்றி வைப்பார் என்று பார்த்தோம். ஏழுல வந்து என்ன பகவானுடைய பூரண ஞானத்தை பற்றி அழகா படிச்சோம். என்று பகவானை வந்து பக்தி தொண்டின் மூலமாக பக்தி தொண்டு செஞ்சு பகவான் லோகத்துக்கு போகலாம்னு பார்த்தோம் இல்லையா? ஆக ஞானமும் பார்த்தோம். ஞானம்னா என்ன, விஞ்ஞானம்னா என்னன்னு படிச்சோம். இப்போ பரத்தை எப்படி அடையுது, பகவானை எப்படி அடையுது என்பதை பற்றி பார்க்க போறோம். அர்ஜுனனுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம் வந்து, அந்த சந்தேகத்துல அர்ஜுனன் வந்து 4 அத்தியாயம் 4 பதங்கள்ல வந்து அவர் என்ன கேட்கிறாருன்னா 8 கேள்விகளை கேட்கிறாரு. அந்த 8 கேள்விகளுக்கு பகவான் அழகா பதில் சொல்றாரு. அடுத்து வந்து அவருடைய கேள்வியிலேயே மிகச்சிறந்த கேள்வியாக எது சொல்லலாம்னா பகவானை எப்படி அடையுது என்பது. அடுத்து வந்து பகவானை எப்படி அடையுதுன்னா எப்ப அடைவோம்? நமக்கு இறுதி வர்றப்போ இல்லையா? நம்ம படிச்ச படிப்பை எல்லாம் எதுல காட்டுவோம்? இப்ப நம்ம தான் 11th 12th படிக்கிறோம் வைங்க. அப்போ வந்து இந்த 12th மாணவன் வந்து தன்னை ஒரு வருடம் முழுவதும் படித்த படிப்பினுடைய ஒரு ரிசல்ட்டை பார்க்கணும்னா அவனுக்கு வந்து ஃபைனல் எக்ஸாம்னு ஒண்ணு வைப்பாங்க இல்லையா? வைப்பாங்களா இல்லையா மாதாஜி? அது மாதிரி வைப்பாங்க. அதே போல நம்ம வந்து இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்? பகவான் நமக்கு இங்கே டெஸ்ட் வைக்கிறாரு. என்ன டெஸ்ட்? நீ எப்படி வாழ்ற, என்ன மாதிரி வாழ்ற, இந்த பௌதிகத்திலேயே நீ ஆழ்ந்திருக்கியா, இல்ல என்னை வந்து அடைவியா அப்படின்ட்டு நமக்கு கடைசியா வந்து ஒரு இறுதி தேர்வு இல்லையா? அந்த இறுதி தேர்வு வந்து அதுல பாஸ் ஆனதுதான் பகவான் கிட்ட போகணும்.
எப்படி போகலாம் பாப்போம். மாதாஜி மியூட் பண்ணி மாதாஜி அவங்கள மியூட் பண்ண சொல்லுங்க மேடம். மாதாஜி உண்மைதான். ஸ்ரீதேவி மாதாஜி தயவு செய்து மியூட் பண்ணிருங்க. பேசுறவங்க அன்மியூட் பண்ணி பேசணும். தாராளமா பேசலாம். கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க கேள்வி கேட்கணும் தான் நான் சொல்றேன். மற்றது தேவையில்லாம பேசி வேண்டாம். கேட்பாங்க எதுலையும் கேட்பாங்க. அவங்க மியூட் ஆகல மாதாஜி. யாரும் கொஞ்சம் செக் பண்ணி நீங்களே மியூட் பண்ணி விட்டுருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி ஓகே. சரி இருக்குல்ல. ஹரே கிருஷ்ணா. ஆக அந்த பகவானை எப்படி அடைவது என்பதை பற்றியே பார்ப்போம். அப்புறம் பக்தி தொண்டுல வந்து எப்படி வந்து செய்வது, தூய பக்தினா எப்படி இருக்கணும், அந்த தூய பக்தி தான் உன்னதமானது. மற்றபடி கர்மயோகம், தியான யோகம் இதன் மூலமாகவும் பகவானை உணரலாம். நம்ம எல்லாவற்றையும் விட உத்தமமான ஒரு என்னது பக்தி வந்து தூய பக்தி தான் சிறந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை எல்லாத்துக்குமே நம்ம பார்த்துதான் இது. அடுத்து முதல் ஸ்லோகம் யாராவது வாசிக்க மாட்டாது. 7ல வந்து நம்ம படிச்சது சுருக்கமா இங்க கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா 7வது அதாவது 7ல 30, 29ல என்ன பார்த்தோம்? பகவான் சொன்னாரு, பௌதிக தோற்றமாக இருந்தாலும் சரி, இந்த ஜட இயற்கை, ஜட உலகம், தேவர்கள், எல்லா வித யாகங்கள்லாம் நீங்க செய்றீங்கல்ல, இது எல்லாம் வந்து பகவான் தான் ஆகும். அப்படி பகவானை அறிஞ்சு பகவானுடைய உணர்வோடு இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க? மரண நேரத்திலையும் கூட பகவானை தான் அவங்க உணர்வாங்க. அப்படிப்பட்டவங்க தான் பகவானை அடைய முடியும்னு சொல்லிட்டார் பகவான் போன அத்தியாயத்திலேயே. அடுத்து 30ல என்ன சொன்னாரு? அப்படிப்பட்ட அறிவுடையவங்களுக்கு முதுமையோ மரணமோ ஒரு பொருட்டே அல்ல, அது சாதாரணமாக ஏற்றுக்கொள்வார். இதை எப்படி அடையலாம்? அது பக்தி தொண்டின் மூலம், பகவானிடம் சரணடைவதன் மூலமாக தான் நம்ம பகவானை போய் அடையலாம். அப்படிப்பட்டவர்களை பிரம்மன் என்று நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தபடி இருக்கணும் 8வது அத்தியாயத்துக்கு போலாமா? முதல் ஸ்லோகம் அறிமுக மாதாஜி சொல்லுங்க. யார் சொல்றாங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஆரம்பிக்கிறேன் நான். மாதாஜி அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டவுட். எனக்கு நடுவுல ஒருத்தர் யாரும் பேசி ஆக்சுவலா நீங்க சொன்னீங்க பசங்களுக்கு எல்லாம் எக்ஸாம் வச்சா அதுல வந்து அவங்களோட ரிசல்ட் எப்படின்னா எக்ஸாம் மூலமா தெரியும். நமக்கெல்லாம் கடவுள் வைக்கிற அந்த டெஸ்ட் என்னன்னு கேட்டுற கடைசியில நீங்க சொல்லும் போது யாரோ பேசிட்டாங்க. சரியா புரியல. அந்த லைன் மட்டும் சொல்ல முடியுமா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. என்னன்னு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம மாணவர்கள் எல்லாருமே படிச்சு எக்ஸாம் படிச்சு முடிச்ச உடனே அவங்களுக்கு வந்து வைக்கிற டெஸ்ட் வந்து நம்ம வந்து ஸ்கூல்ல படிக்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம எல்லாருமே படிச்சுதான் வந்திருக்கோம். 11th 12th எல்லாத்தையும் எல்லாம் படிச்சுதான் வந்திருக்கோம். அந்த ஒரு வருஷம் முழுவதும் வந்து ஆசிரியர்கள் சொல்லி தர்றாங்க. நம்ம எந்த அளவுக்கு வந்து இதை புரிஞ்சு இருக்கோம் அப்படிங்கறத டெஸ்ட் பண்றதுக்காக ஃபைனல் எக்ஸாம் ஒண்ணு கவர்மெண்ட் எக்ஸாம் நடக்கும் இல்லையா? நமக்கு இறுதி தேர்வு. அது மாதிரி பகவான் வந்து இந்த நமக்கு இந்த உயிர் வாழிகளாகிய நமக்கு வந்து இறுதி தேர்வாக எது வைக்கிறாரு? மரணத்தை தான் வைக்கிறாரு இல்லையா? என்ன மாதாஜி? அப்போ அந்த மரண நேரத்தில் வந்து நம்ம பகவானுடைய உணர்வோடு நம்முடைய மூச்சு நின்றால் நம்ம பகவானுடைய லோகத்துக்கு போவோம் இல்லையா? இல்லைன்னா நம்ம என்ன அந்த நேரத்துல நினைக்கிறோமோ அந்த ஒரு நம்ம நிறைய கதைகள்லாம் படிப்போம். ஈஸியா புரியும். எந்த விருப்பத்தை இருக்கின்றோமோ அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அடுத்த பிறவி வரும். ஓகேயா? புரியுதா மாதாஜி? ரொம்ப நல்லா புரியுது. மாணவர்களுக்கு இறுதி தேர்வு வைக்கிறாப்புல நமக்கு பகவான் வைக்கக்கூடிய இறுதி தேர்வு. இந்த உலகத்துல நீ வாழ்ந்துட்ட, எப்படி வாழ்ந்த? பகவான் நினைவோட வாழ்ந்தையா, இல்ல இந்த பௌதிக இன்பத்திலேயே இருக்கணும்னு நினைக்கிறியா, என்ன அப்படிங்கிறதுக்கு கடைசியா வந்து நம்ம என்ன ஞாபகத்துல இருக்கோம் அப்படிங்கிறத உயிர் போகக்கூடிய நிலையில வந்து எந்த ஒரு நிலையில் இருக்கின்றோமோ அந்த நிலையைத்தான் அடைவோம். ஓகேயா? தேவர்களுடைய நினைவோடு சிவனை பற்றியே நம்ம பக்தி பண்ணிட்டு இருந்தோட சிவலோகம் போயிட்டோம். பகவான் கிருஷ்ணரை பற்றியே நம்ம அவருடைய முழு உணர்வுல இருக்கணும்னா அவருடைய லோகமாகிய பூலோக பிருந்தாவனம் போவோம். அதைத்தான் சொல்லுவோம்.
புரியுதா பிரணாம்ஸ் மாதாஜி? மாதாஜி. புரிஞ்சுது. பிரணாம்ஸ் மாதாஜி. அத பாத்தீங்களா? கொஞ்சம் எல்லாரும் வந்து மியூட்ல இருங்க, கேள்வி தாராளமா கேட்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி, வாசிங்க. हरे कृष्णा माताजी। अर्जुन उवाच किं किं तत् ब्रह्म किम् अज्ञाम्यं किं कर्म पुरुषोत्तम अधिभूतं स किं प्रोक्तम् अधिदैवं दैवं किम् उच्यते? அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலன் நோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரெண்டாவது படிச்சிருவோம், அதையும் சேர்த்து சொல்லுங்க. அடுத்தது யாராவது வாசிக்க சொல்லுங்க மாதாஜி. நான் படிக்கணுமா மீனாட்சி மாதாஜி? வாசி. வாசிங்க அதி மாதாஜி. யக்ஞ கதம் கோத்ர தேகோஸ்மின் மதுசூதன பிராணகாலே சகதம் நியாயோசி நியதாத்மபி. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? பாருங்க, அர்ஜுனன் இவ்வளவு வயசா பகவான் கிட்ட கேள்விகள் கேட்கிறாரு. உங்களை ஒரு கேள்வி கேட்க சொன்னா கேட்க மாட்டேங்க. மாதாஜி இப்ப கேட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக இவன் 8 கேள்விகள் அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு. முதல்ல பிரம்மன்னா என்ன சொல்லுங்க. பிரம்மன் சொல்றீங்க, பிரம்மன்னா என்ன? பகவான் வந்து அடுத்து 3வது ஸ்லோகத்துல சொல்றாரு, பிரம்மன்னா என்ன. நம்ம கேட்கக்கூடிய அத்தனை கேள்விக்கும் சொல்றாரு. அதையே நம்ம பார்த்துட்டோம்னா மாதாஜி 3வது ஸ்லோகம் யாராவது வாசிங்க. தேர்ட் ஸ்லோகம் அருணா மாதாஜி வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. श्री भगवान उवाच ம், अक्षरं ब्रह्मं परमं स्वभावोऽध्यात्मम् उच्यते भूतभावे वोत्पवतरो विसर्गमः कर्म संநித. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ம், அழிவற்ற உன்னதமான உயிர்வாழி பிரம்மன் என்றும் அதன் நித்தியமான இயற்கை அத்தியாத்ம என்றும் அறியப்படுகிறது. ஜீவாத்மாவின் ஜட உலகை வளர்க்கும் செயல்கள் கர்மா பலன் நோக்கு செயல்கள் என்று அறியப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவர் 8 கேள்விகள் கேட்டதுக்கு இப்ப பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. 4 கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. அடுத்ததுல மீதி கேள்விக்கு சொல்றாரு. அதே வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அதிபூதம். ஹரே கிருஷ்ணா. தனலட்சுமி மாதா அவங்க மீனாட்சி மாதாஜி நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி. அதிபூத்தம் கட்சரோ பவ புருஷாத் சதி தைவதம் அதியஞோ அக்ஹமேவாத்ர தேகே தேகாய் ருதாம் வர. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கையை அதிபூத எனப்படும் சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களையும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வம் எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதித்யஞ மாறி போச்சு மாதாஜி. சொல்லுங்க. பாவத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. சரி, இப்ப ஒவ்வொன்னா பார்ப்போம். ஆக அர்ஜுனன் வந்து முதல்ல கிம் தத் பிரம்ம கிம் அத்தியாத்மா அப்படிங்கிறாரு. அர்ஜுனன் வந்து யாருகிட்ட கேட்கிறாரு? பகவான் கிட்ட. எம்பெருமானே அப்படின்ட்டு அப்படி எவ்வளவு புருஷோத்தமா அப்படிங்கிறார். எம்பெருமானே, பிரம்மன்னா என்ன? உத்தம புருஷரே, பிரம்மன்கிறது என்ன? அத்தியாத்மாங்கிறது என்ன? பலநோக்கு செயல்கள்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன?
இந்த ஜட தோற்றம்னு சொல்றீங்களே, இந்த ஜட இயற்கை, இந்த உலகம்னா என்ன, தேவர்கள் யாரு, இதெல்லாம் எனக்கு நீங்க சொல்லணும் கட்டாயம் அப்படின்னு. ரெண்டாவதுல என்ன சொல்றாரு, மதுசூதனர். முதல்ல எம்பெருமானேனாரு, இப்ப மதுசூதனரே, மது என்ற அரக்கனை கொன்றவர் பகவான், அதனால மதுசூதனரே அப்படிங்கிறது சொல்லிட்டு என்ன சொல்றாரு ரெண்டாவதுல, அது யக்ஞ கதம் அப்படிங்கிறது, யாகங்களின் இறைவன் யாரு, நாங்கெல்லாம் ஒரு உயிர் வாழ்க்கை மனிதர்களுக்கு யாகம் பண்றோமே, இந்த யாகங்களை அனுபவிக்கிறவர் யாரு, உடல்ல அவர் எப்படி இருக்கிறாரு, பக்தி தொண்டில ஈடுபடுறவங்க உண்மை மரண காலத்துல எப்படி அறியப்படுவோம், இத்தனை கேள்விகளையோ யார் கேட்கிறாங்க, நம்முடைய அர்ஜுனர் கேட்கறாரு. ஓகேயா, அதுக்குரிய பதில் மூன்றாவது சொல்றாரு. இப்ப முதல்ல ஒவ்வொன்னா பார்ப்போம். பிரம்மம்னா என்னன்னு கேட்டாருல, இந்த பிரம்மம்னா ஜீவன் அப்படிங்கிறது பகவானே சொல்லுவார். ஜீவனா என்ன, இந்த அழியாத வாழ்க்கை, நம்முடைய ஜீவாத்மா தான் பிரம்மம். ஓகேயா, அடுத்து ஆத்தியாத்மா அப்படின்னா என்னன்னா, இந்த ஆத்மாவினுடைய இயல்பு. ஆத்மாவுடைய இயல்பு என்னது, பகவானுடைய இயல்பு தான் நாம. ஏன்னா பகவான் கிட்ட இருந்து வந்ததுதான் இந்த ஆத்மா இல்லையா. இந்த ஜீவாத்மா யாருடைய பின்னப்பகுதி, பகவானுடைய பின்னப்பகுதி. ஆக ஜீவனுடைய இயல்பும் பகவானுடைய இயல்பும் ஒன்றுதான் அப்படின்னு நான் கடல் நீரோடு ஒப்பிட்டு சொன்னேன் இல்லையா. ஒரு துளி நீரினாலும் போல் கடலுடைய நீரினுடைய ஒரு தன்மையும், ஒரு துளி கடல் நீருடைய தன்மையும் உப்பாதானே இருக்கும். அது மாதிரிதான் நம்முடைய இயல்பு பகவானுடைய இயல்பு. பகவான் விபு ஆத்மா, நம்ம அணு ஆத்மா. ஓகேயா, ஆக ஆத்தியாத்மாங்கிறது உடலுடைய கட்டுப்பாட்டாளர் யாரு, ஆத்மா. நம்ம உடலை கட்டுப்படுத்துறது யாரு, ஆத்மா தானே. ஆத்மா இல்லைன்னா இந்த உடல் இயங்குமா. ஆக யாருடைய கட்டுப்பாட்டுல நம்ம இருக்கோம், ஆத்மாவுடைய கட்டுப்பாடு. அதுதான் அத்தியாத்மா. அடுத்து கர்மான்னு சொல்றாங்களே, கர்மம்னா என்ன, வேலை, நம்ம செய்யக்கூடிய செயல். எதுக்கு செய்யறோம், இந்த உடலை வளர்க்கணும் இல்லையா, நம்ம வாழணும் இல்லையா. ஆக இந்த உடலுக்காக செய்யக்கூடிய செயல்கள், அது பகவானுக்காக சேவை செய்தாலும் கூட அது உடலும் நன்மை அடையுது. ஏன்னா வேருக்கு தண்ணி ஊத்துனா இலைகள் கிளைகள் எல்லாமே நன்மை அடைகின்றன இல்லையா. அது மாதிரி நம்ம பகவானுக்கு பிரசாதம் சமைச்சு அதை பகவானுக்கு படிச்சு நம்ம தான் சாப்பிடணும். நம்ம உடலுக்காக தான் நம்ம அந்த வேலையை செய்யறோம் இல்லையா. அதைத்தான் என்னன்னு சொல்றாங்கன்னா கர்மா. இது பகவானுக்காக செய்யறப்போ கர்ம யோகம் அப்படின்னு சொல்றோம். ஓகேயா. அடுத்து அதிபூதா அப்படின்னா என்னன்னா, இந்த பொருள் இயற்கைன்னு இந்த ஜட உலகம் தான் அதிபூதா. பிரகிருதின்னு நம்ம பல தடவை படிச்சிருக்கோம், சொல்லியிருக்கோம். நீங்க இதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணணும் மாதாஜி, அன்னைக்கோடு விட்டுறக்கூடாது. ஏன்னா அடுத்தடுத்து நீங்க போறப்போ லெவல் 3 தான் போவீங்க. லெவல் 3ல இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் அங்க இதுக்கு கொடுக்க மாட்டாங்க, இம்பார்ட்டன்ஸ். வேற நடத்துவீங்க. ஓகேயா, மேக்சிமம் உங்களுக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்றோம். அதனால நீங்க இப்பவே கொஞ்சம் இதுல சந்தோஷமா படிங்க, பகவானை பற்றி படிக்கணும். நீங்க சந்தோஷமா படிக்கிறதுக்கு வந்திருக்கு, அது இன்னும் கொஞ்சம். ஓகேயா மாதாஜி. ஆக அதிபோதங்கிறது இந்த பௌதிக இயற்கை, பௌதிக உலகம். அடுத்து அதி தெய்வம் யாரு, தேவர்கள் எல்லாருமே. யாரெல்லாம் தேவர்கள், நம்ம சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன் வருணன் வாயு பகவான் சிவன் பிரம்மா, இது எல்லா தேவர்களையும் அதி தெய்வம். அதி யக்ஞன் என்னன்னா, அந்த யக்ஞத்தை ஏற்படுத்த அதி அந்த இறைவன் யாகத்தை ஏற்கக்கூடிய அந்த இறைவன் யாரு, பரமாத்மா. பரமாத்மா எங்க இருக்காரு, நமக்குள்ளேயே இருக்காரு. நமக்குள்ள எந்த இடத்துல இருக்காரு, இதயத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற பதில் இதுல வந்துருச்சு. அதான் பகவான் சொல்றாரு. அது உங்களுக்கு என்னென்னங்கிறது. ஓகேயா. ஆக அந்த பரமாத்மா தான் யாகத்தை ஏற்கக்கூடியது. அடுத்தது 8வது கேள்வி என்ன, இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நாம் நினைவில் கொள்ளலாம் அப்படின்னு. யாரு, அர்ஜுனன். எப்படி கேட்கலாம், நம்ம
இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணர் உணர்வில் இருந்து கிருஷ்ணரை நினைத்தால்தான் கிருஷ்ணரை போய் அடைய முடியும். இல்லை என்றால் நம்ம என்ன விரும்புறோமோ அல்லது எந்த நிலையில் இருக்கின்றோமோ அந்த விருப்பத்தை நிறைவேற்ற அந்த நிலையில் இந்த பூலோகத்துல நம்ம மறுபடியும் பிறந்து பிறப்பு இறப்புங்கிற சூழல்லதான் இருக்க வேண்டியது இருக்கும். புரியுதா மாதாஜி? ஆக நமக்கு மாதாஜி கேட்டாங்கல்ல, ஃபைனல் டெஸ்ட் நமக்கு என்ன? மரணம் தான், இல்லையா? எல்லாருக்குமே வரக்கூடியது ஒன்றுதான். யாருக்கும் எக்ஸப்ஷன் கிடையாது. யாருமே இதுல தப்பிக்கவே முடியாது. அப்போ கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்ளலாம் அப்படின்னா, நம்ம இந்த வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ணரை அவருடைய நாமத்தை ஜபம் பண்ணி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே அந்த மகா மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருந்தால், நேற்றே உங்களுக்கு சொன்னேன், உச்சரித்து கொண்டே இருந்தால் அந்த மரண நேரத்தில் கூட அந்த ஞாபகம் தான், அந்த கிருஷ்ணருடைய நாமம் நமக்கு நினைவுக்கு வரும். ஆக இது வாழ்நாள் முழுவதும் பயிற்சி செய்வதால் மட்டும்தான் மரண நேரத்தில் அந்த கிருஷ்ண உணர்வு வரும். ஓகேயா? அந்த மாதா சொன்னீங்களே, அந்த பையனுக்கு இறுதி ஃபைனல் எக்ஸாம் வைக்கிறப்போ அவ என்ன செய்ய வேண்டியது இருக்கு? அந்த வருடம் முழுவதும் அந்த பாடத்தை படித்தால்தான் ஃபைனல் எக்ஸாம நல்லபடியாக எழுதி பாஸ் ஆகலாம் அல்லது சென்டை வாங்கலாம், இல்லையா? நம்ம பாஸ் ஆகுனா வேணா தேவர் லோகத்துக்கு போயிட்டு அந்த புண்ணியத்தை அனுபவிச்சுட்டு மறுபடியும் இங்க வருவோம். பாஸ் மார்க் அவ்வளவுதான் அதுக்கு வெயிட்டு. ஆனா சென்டை வாங்கினா பகவான் லோகத்துக்கு போகலாம். அதுக்கு என்ன செய்யணும்? பகவானுடைய நாமத்தை வாழ்நாள் முழுவதும் பயிற்சி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு இங்க டீட்டெயில்டா படிச்சுட்டோம். ஆக 7வது அத்தியாயத்துல மரண நேரத்தில் எப்படி அடையலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமாகத்தான் எனக்கு இந்த அத்தியாயம் கிடைக்கின்றது. மறுபடி அதேதான் இதுல சொல்லி இருக்கு. ஏற்கனவே சொல்லி பிரம்மன்கிறது நம்முடைய ஆத்மா, அத்தியாத்மாங்கிறது இந்த ஜீவாத்மாவினுடைய இயற்கை, கர்மாங்கிறது பலநோக்கு செயல்கள், உடலை வளர்ப்பதற்காக, அதிபூதங்கிறது பௌதிக இயற்கை, பௌதிக உலகம், அதிதெய்வங்கிறது தேவர்கள், அடுத்து அதியக்னங்கிறது யாகத்தினுடைய இறைவன், அந்த யாகத்தினுடைய இறைவன் வீற்றிருக்கும் இடம் நம்முடைய இருதயம். மரண காலத்தில் கிருஷ்ணரை நாம் எப்படி நினைவு கொள்ளலாம் என்றால், வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ண நாமத்தை பயிற்சி செய்வதன் மூலமாக, சொல்லி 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 இதமா உச்சரிப்பதன் மூலமாக கிருஷ்ணர் நினைவில் நாம் மரண காலத்தில் இருக்கலாம் அப்படின்னு பொதுவாக சொல்றேன். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்தியாத்ம உச்சரே பூத பாவோத்பவகரோ விசர்க கர்ம சஜ்ஜிதக. என்ன சொன்னா, பகவான் இப்பதான் பேசுறாரு. பிரம்மன்னா அதுதான் சொல்றோம். அழிவற்றதுன்னு எதை சொல்றோம்? ஆத்மாவை சொல்றோம். அந்த ஆத்மா உன்னதமானதுன்னு சொல்றோம். அடுத்து சுபாவம் அப்படிங்கிறதுனா என்ன? நித்திய இயற்கை. நித்திய இயற்கை என்ன இயற்கை? ஜீவாத்மா தான். ஜீவாத்மா எப்படி நித்தியமானது? பகவானிடமிருந்து வந்ததால் அது நித்தியமானது. நித்தியம்னா என்ன? அழிவற்றது. நீங்க ஆத்மாவை பற்றி படிக்கிறப்போ ஆத்மாவுக்கு அழிவு இல்லை, நித்தியமானது, அனுபவிப்பது, அதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அதை எதாலையும் வெட்ட முடியாது. அது தண்ணீரில் நனையாது, தீயால் சுட முடியாது, இதெல்லாம் படிச்சிருக்கோம். கொல்லவும் முடியாது, எல்லாம் படிச்சிருக்கோம். ஆக அப்படிப்பட்ட நித்தியமான ஜீவாத்மா தான் வித்யாத்மா. அதைத்தான் சொல்றோம். அதுதான் பிரம்மம். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்தான் கர்மா. அது பலநோக்கு செயல்கள். ஏன்னா உடலை வளர்க்கறதுக்காக தான் அந்த செயலை செய்வோம் அப்படின்னு சொல்லி. அடுத்ததுல என்ன சொல்றாரு? உடல்பற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே அப்படின்னு பகவான் இப்போ யாரு? அர்ஜுனனே சொல்றாரு. அர்ஜுனனை என்ன சொல்றாரு? புருஷ சாதி அப்படிங்கிறாரு. புருஷர்களையே உடல் பெற்ற ஆத்மாக்கள் இருக்காங்கல்ல, அவங்களையே ரொம்ப சிறந்தவன் நீயே. ஏன்னா நீ என்னுடைய நண்பன், பக்தன், அவ்வளவு கேள்வி கேட்கிற. எப்பவும் மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த பௌதிக இயற்கை இருக்கு. பௌதிக இயற்கைன்னா இந்த உலகம் அப்படியேவா இருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை எல்லாம் என்ன செய்யுது?
சின்னதா இருக்கு, பெருசா வளருது இல்லையா? எத்தனையோ வைக்கப்பட்ட மரங்கள் எல்லாம் பார்க்கிறோம். இயற்கை அப்படி இருக்கு இல்லையா? அழியுத ஒரு சைடு, நல்ல வளரவும் செய்யுது. ஆக இந்த பௌதிக இயற்கை, அதே மாதிரி நம்ம உடலும் இந்த பௌதிக இயற்கை. உடல் கருந்தாப்புல நம்ம இருந்தாப்புலயே இருக்கோம், வளர்றோம் இல்லையா? அடுத்து இளைஞர்களாக வாலிபர்களாக மாறுறோம். அடுத்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு குழந்தைகள் வந்தாங்க, முதுமை வருது, மரணம் வருது. ஆக இந்த பௌதிக இயற்கை மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து சூரிய சந்திரன் போன்ற தேவர்களை பற்றி பகவான் சொல்றார். இந்த தேவர்கள்ல யாருக்குள்ள அடக்கம்? பகவானுடைய விஸ்வரூபத்துல அடக்கம். அதுதான் அதே தெய்வம். அடுத்தது, இந்த ஜீவன்களுடைய இதயத்துல இருப்பவர் யாரு? பரமாத்மா. பரமாத்மாவாக இருக்கிறவர் யாருன்னு சொன்னனால சீரோத கசாய விஷ்ணு. அல்ல, அந்த 3 விஷ்ணுக்கள் உங்களுக்கு இதுல கூட கேள்வியில வரலாம். 3 விஷ்ணுக்கள்ல சீரோத கசாய விஷ்ணு தான் பரமாத்மாவாக இருக்கிறாரு, அனுப்பில இருக்காரு, எங்கும் நிறைந்து இருக்கின்றார். ஓகேயா? இந்த 3 விஷ்ணுக்களையும் புருஷ அவதாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, விஷ்ணு தத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், நீங்க இதெல்லாம் குறிச்சுக்கிறோம். நாங்களாம் எங்க மாதாஜி சொல்றப்போ நிறைய நோட்ஸ் வரும். ஏன்னா அடுத்த கிளாஸ்ல கேட்பாங்க. அதுல நான் சொல்றேன், இது சொல்றேன், போட்டுலாம் நடக்குது. போக போக அதை புரிஞ்சுக்கணும். எப்பவுமே ஒரு பேப்பர், ஒரு நோட் வச்சுக்கிட்டு அதுல நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் குறிச்சு வச்சுக்கணும். ஓகேயா? சரி. அடுத்து, இந்த ஜீவன்கள் எல்லாருடைய இதயத்திலேயும் பரமாத்மா இருக்கிறாரு. அப்படி பரமாத்மாவாக இருக்கக்கூடியவர் யாரு? பரமவிஷ்ணு பகவான் கிருஷ்ணன் தான் அப்படின்னு சொல்றாரு. அது அடுத்தபடியாக என்ன சொல்றாரு? யாகத்தினுடைய தலைவன் யாரு? யாகத்தினுடைய இறைவன் யாரு? பரமாத்மா அப்படின்னு சொல்றாரு. இது நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம என்ன பார்த்துட்டோம்? 5வது யோகம் போகலாமா? இப்ப உங்களுக்கு இந்த 8 கேள்விகள் என்ன, அந்த 8 கேள்விகளுக்குரிய பதில் நல்லா புரியுதா? புரியலையா மாதாஜி? திரும்ப சொல்லணும்னா இப்பவே சொல்லிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரிஞ்சுது மாதாஜி. புரிஞ்சுது மாதாஜி. பிரம்மன்னா அழிவற்ற இந்த ஜீவன் தான் பிரம்மன் சொல்றோம். அத்தியாத்மாங்கிறது இடையில பேசாதீங்க தயவு செய்து, மியூட் பண்ணுங்க மாதாஜி. நித்தியமான இயற்கை, இந்த ஜீவன் பகவானுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்கு, அதுதான் அத்தியாத்மான்னு சொல்றோம். கர்மாங்கிறது செயல்கள், அதிகூலங்கிறது இந்த மாறிக்கொண்டிருக்கக்கூடிய பௌதிக இயற்கை, இந்த உடல். அதி தெய்வங்கிறது எல்லா தெய்வங்களும். அதி யஜ்ஞங்கிறது யஜ்ஞத்தினுடைய இறைவன் பரமவிஷ்ணு பகவான், பரமாத்மா அப்படிங்கிறத நாம நிறைவேற்றுவோம். அடுத்தபடியாக என்ன பார்க்க போறோம்? 5வது ஸ்லோகம். மோனிஷா மாதாஜி நீங்க வாசிங்க. மோனிஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. அந்த காலே சமாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யக பிரயாதிஷ மத்ய பாடிவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயக. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஏற்கனவே போன அத்தியாயத்துல கேட்டாங்க, மரண காலத்துல எப்படி உங்க நினைவு வரும்ட்டு, அதுக்கு பயிற்சின்னு சொன்னாரு. இப்ப அவர் டெஃபினட்டா சொல்லிவிட்டாரு, வாழ்வின் இறுதி அந்த காலைன்னா வாழ்வினுடைய இறுதி காலத்துல. ஓகேயா? மாமேவ ஸ்மரன், என்னை பற்றி மட்டும் ஸ்மரன்னா எண்ணிக்கொண்டு என்ன செய்யணும்? முக்வா கலேவரம்னா உடலை விடுவோம். ஓகேயா? ஆக மரண காலத்தில் இறுதி காலத்துல பகவான் கிருஷ்ணரை பற்றி மட்டும் இந்த உடலை விட்டால், உடல் தானே இங்க விட்டுட்டு போறோம், ஆத்மாவுக்கு அழிவு இல்லை, ஆத்மா பகவான் கிட்ட போயிடும் இல்லையா? உடலை விட்டால் உடனே அவன் எங்க வருவான்? அவன்னா அங்கே அந்த ஆத்மா உடலை இங்க விட்டுட்டு அந்த ஆத்மா இந்த சூட்சமான உடலை சுமந்துட்டு, அதை பின்னாடி சொல்றேன் நான். சூட்சமான உடலை எடுத்துக்கிட்டு எங்க போவான்? பகவானுடைய
இயற்கையை அறிகின்றான் அப்படின்னா பகவானிடம் செல்வான், பகவான் உலகத்துக்கு செல்வான். இதுல எந்த சந்தேகமும் இல்லப்பா. நீ கேட்கையில அந்த கேள்விக்குரிய பதில் இதுதான். ஓகேயா? அந்த மரணத்தை வாழ்வினுடைய இறுதி காலத்துக்குள்ள யார் ஒருவன் என்னை பற்றி மட்டும் நினைத்து கொண்டு இந்த உடலை துறந்தால் அவன் உடனடியாக எங்கே வருவான்? என்னுடைய லோகத்திற்கு வருவான் அப்படின்னு சொல்லி. ஆக கிருஷ்ணரை மரண காலத்துல எவ்வாறு அறிய முடியும்? எவ்வாறு அறிய முடியும்? திடீர்னு அறிய முடியாது. நான் சொன்னேன், ஒரு பாட்டி வந்து கடைசியில நாராயணா நாராயணா நாராயணான்னு தான் சொல்லிட்டு போனாங்க இல்லையா? ஏன் அவங்க வாழ்வு காலம் முழுவதும் வந்து நாராயணனுடைய நினைவிலேயே அவங்க வாழ்ந்திருக்காங்க. எல்லா நேரத்திலையும் அவ்வளவு கடமை செஞ்சிருக்காங்க. அத்தனை பேரும் பேசுகிற பாட்டு. அதனால அவங்களுக்கு கடைசி காலத்துல அந்த நாராயணனுடைய அதனால நிச்சயமாக அந்த நாராயணனுக்கு தான் போயிடும். ஆக மரண காலத்துல நம்ம பகவான் நினைவு நமக்கு எப்படி வரும்னா, தூய பக்தர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம். பகவான் கிட்ட பக்தி கொள்ளக்கூடியவங்களுக்கு தான் அது முடியும். புரியுதா? அவங்கதான் எப்பவும் பகவானுடைய எண்ணத்திலேயே இருப்பாங்க. அதை நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே தங்களுடைய வேலையை செய்வார்கள். அதை பயிற்சிக்கு நினைச்சுக்கிட்டு செய்ய மாட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அது வரும். இது யாருக்கு வரும்? ரஜோ குணத்துல இருக்கிறவங்களுக்கோ தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கோ வருமா? ரஜோ குணத்துல இருக்கிறவ என்ன செய்வா? எந்த ஏதாவது பேசிட்டு ஏதாவது காரியம் செய்யணும் இல்லையா? எல்லாம் அனுபவிக்கணும். உலகத்துக்கு வந்துட்டோம். உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை இன்பங்களையும் தான் அனுபவிக்கணுங்கிறதுதான் அவன் உழைப்பா. இது கட்டவா, பெரிய பெரிய வீடு கட்டவா, நிறைய பதார்த்தங்கள் செஞ்சு சாப்பிடுவா, இப்படி இல்லையா? தமோ குணத்துல இருக்கிறவனுக்கு அவன் வந்து பைத்தியக்கார மாதிரிதான் ஏதோ வெள்ளது சொல்லிட்டு இது வந்தா சாவுன்ட்டு அப்படி இருப்பான். ஆனா சத்துவ குணத்துல இருக்கிறவனுக்கு தான் யாருடைய நினைவு இருக்கும்? கிருஷ்ணருடைய நினைவு இருக்கும். ஓகேயா? தத்துவத்துக்கு மேல ஒண்ணு இருக்கு. சத்துவங்கிறது உயர்ந்ததுதான். இந்த 3 குணங்களே உயர்ந்த குணம் சத்துவம். அதுக்கு மேல சுத்த சத்துவம். அப்போ அப்படிப்பட்டவங்க எந்நேரமும் வந்து கிருஷ்ணரை தான் நினைத்து கொண்டு அவருக்காக சேவை செய்வாங்க. எப்பொழுதும் 24/7 சொல்றாங்க. நாள் முழுவதும் என்ன வேலை செய்தாலும் அவர்கள் எல்லோருமே கிருஷ்ணரை நினைத்து கொண்டு கிருஷ்ணருடைய நாமத்தை எடுத்து கொண்டுதான் நம்மளுடைய வேலைகளை செய்வார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப கிருஷ்ணரை வந்து எப்பவுமே நம்ம நினைத்து கொண்டு ஸ்மரணம்னா நினைவில் வைத்து நினைத்து நினைத்து அந்த ஜபம் பண்ணிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன், என்ன பயன்னா பரமவிஷ்ணு பகவானுடைய திவ்யமான இயற்கையை அவருடைய லோகத்திற்கு. ஓகேயா? அடுத்து நம்முடைய ஆசைகள் உடனடியாக நிறைவேறும். பகவானுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சா போதும். பகவானுடைய ஞாபகத்துல அவருடைய நாம ரூபம் லீலைகளை பற்றி நினைத்து நம்ம கேட்கணும். சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் அப்படின்னு சொல்றாங்க. சிரவணம்னா இப்ப நான் பேசுறேன்னா நீங்க அதை ஆவலா கண்களை கேட்கணும். எங்க மாதாஜி மாரெல்லாம் சொல்றத பாகவதமோ பகவத்கீதையோ அவங்க சொல்றத நாங்க வந்து கவனமா கவனிச்சாதான் அதிகமா கவனிக்கணும். ஆசிரியர் சிக்ஷா குரு நமக்கு அந்த டீச் பண்றாங்க இறை ஞானத்தை. அப்போ நம்ம அதை கவனமா கவனிக்கணும். கவனிச்சு எதை செய்யணும் அதை நம்ம 4 பேருக்கு சொல்லணும். எங்க வீட்டுல போய் நான் இன்னைக்கு இதெல்லாம் படிக்கிறேன் இல்லையா? அவங்க கேட்கணும் கேட்பாங்க, சில கேட்காம இருக்கலாம். இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நம்மள மாதிரி நம்மை போன்ற பக்தர்களோடு நம்ம உறவாடணும் இல்லையா? என்ன படிச்சோம், பகவானை பற்றி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதுதான் வந்து அப்புறம் பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கலாம். அதுக்கு நம்ம என்ன படிச்சோமோ அதெல்லாம் ஸ்மரணம்னா திரும்ப திரும்ப நினைக்கணும். இது இப்படி இருந்தா இதுதான் பயிற்சி. ஓகேயா? ஆக பகவான் வந்து நம்மளுடைய ஆசைகளை நம்ம கேட்டாலும் கேட்கவில்லை என்றாலும் அதனால்தான் நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிறத பின்னாடி. அடுத்து நம்முடைய வாழ்க்கையில வந்து எந்த ஒரு கஷ்டமே இராது, பாவங்களே இருக்காது. பாவங்கள் அற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்க்கை பகவானுடைய நாமத்தை நீங்க சொல்லி சொல்லி பாருங்க. இப்ப 2 3 தடவை 4 தடவை கூட சொல்லுவீங்க, நிறைய தடவையும் சொல்லக்கூடியவங்க இருக்கீங்க
சொல்லதான் நான் இனிக்கும்னு சொல்லி முருகன் பிரார்த்தனை இருக்கு. அது மாதிரி நம்ம அந்த நாம ஜபத்தை இந்த கலியுகத்துக்கு உகந்த ஜபம் வந்து இந்த நாம ஜபம் தான் இல்லையா? இதை சொல்ல நம்ம வாழ்க்கையே நம்ம மனசுல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போய் கலங்க எதுவுமே இருக்காது, அடக்கங்கள் எதுவுமே இருக்காது, வேற எந்த ஆசையும் வராது, பகவான் நினைவுதான் இருக்கும். அப்போ நம்ம மனசு நம்ம ரொம்ப இருக்கும். பசி இல்லாத தாகம் இல்லாத வாழ்க்கை இருக்குதுன்னா எல்லாம் இருக்கும். பசி இதெல்லாம் வந்த பிறகு சாப்பிடுவோம், சாப்பிட்டு எடுத்தா தண்ணி குடிப்போம், அவ்வளவுதான். மற்றபடி அதுக்காக அலைய மாட்டோம் அங்கே இங்க. நம்ம வாழ்க்கையில வந்து அப்படி பகவான் நினைவிலேயே இருந்தா நம்ம பகவானுக்காக தானே தொண்டு செய்யறோம் இல்லையா? நம்ம வந்து எந்த பலனையும் எதிர்பார்க்கணும். அப்போ நமக்கு எந்த பாவமும் வராது. முதுமை, மரணம், சோகம் இது எல்லாம் வந்து இயற்கையினுடைய சுழற்சி. ஆக அது வந்துருச்சே அப்படின்ட்டு நம்ம அதுக்காக பயப்பட மாட்டோம், பயங்க மாட்டோம், அதை ஏற்றுக்கொள்வோம். எப்படி ஏற்றுக்கொள்வோம்? எனக்கு பகவான் இருக்காரு, நான் பகவான் லோகத்துக்கு போவேன், எனக்கு என்ன பயம், இங்க இல்லைன்னா அங்க ஆனந்தமயமான வாழ்க்கை எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியில் நாம் இருக்கலாம். என்ன பிரபு, என்ன சொன்னீங்க பிரபு? ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா எச்ச பிரச்சனம். கதைகள் வருது, இப்ப 2 கதை. இதுல ஸ்ரீமத் பாகவதத்துல மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அகானி பூதானி கச்சன் தேக யபகலாய சேஷா ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதப்பரம். ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு எச்ச பிரச்சனத்துல. என்ன அர்த்தம்னா, இப்ப உலகத்தை நம்மளே பாக்குறோம். நம்ம ஊர்ல, நம்ம தெருவுல நிறைய மரணங்கள்லாம் நிகழக்கூடியது. நம்ம போறோம், அழுறோம், எல்லாமே செய்யறோம் இல்லையா? ஒருத்தர் ஆறுதல் கூடி போயிட்டு அடுத்து நமக்கும் அதுதான் அப்படிங்கிற ஒரு நினைவு நமக்கும் இருக்கும் இல்லையா? நாம இல்லை, நம்ம எப்போ பெர்மனண்டா இப்படியே இருக்க முடியுமா? இல்லை இல்லை. ஆக நான் மரணமற்றவள் அப்படின்னு யாருமே நினைக்க முடியும். எந்த நேரத்திலும் மரணத்திற்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது பஞ்ச பாண்டவர்களுடைய கதை தான் இதுல இருக்கு, நிறைய சொல்ல முடியாது. தர்மராஜர் இருந்தாரு. இந்த வனவாசத்தின் போது, மகாபாரத கதை உங்களுக்கு தெரியும், வனவாசத்தின் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப தூரம் நடந்ததுனால தாகமா இருந்துச்சு. ஆகவே முதல்ல வந்து பீமனை அனுப்பி, ஐயா எல்லாரும் எதுக்கு அலையிறோம், நீ போய் பார்த்துட்டு வா, தண்ணி இருந்தா கொஞ்சம் இந்த குடுவையில எடுத்துட்டு வாயா அப்படின்னு அனுப்புறாங்க. போய் ரொம்ப நேரமா பீமன் வரல. அடுத்து அர்ஜுனன் அனுப்புறாரு. அர்ஜுனன் போயிட்டு அப்புறம் அவரும் வரல. அப்புறம் நகுலன், சகாதேவன் ஒருத்தருக்குலாம் அனுப்பிட்டு 4 பேரும் வரலையே, என்னாச்சோ தம்பி மாயிருக்கு அப்படின்ட்டு யுதிஷ்டர் தர்மர் வந்து பார்த்தா இந்த 4 பேரு வந்து மயங்கி அப்படியே இருக்காங்க, இறந்தாங்க. உடனே அப்போ அந்த மரத்துல எச்சன் இருக்கான். எச்சன் கேக்குறான், என்ன என் தம்பி மருத்துக்கு இந்த நிலைமை வந்தது அப்படின்னு கேக்குறாரு தர்மர். அப்ப அவன் சொல்றான், நான் கேட்ட கேள்விகளுக்கு உங்க தண்ணி எனக்கு பதில் சொல்லிட்டு நீ தண்ணி எடுத்துக்கோன்னு சொன்னேன். உங்க பீமன்ல இருந்து யாருமே வந்து என் கேள்விக்கு பதில் சொல்லல, தண்ணியும் குடிக்கல, அதனால அவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்னதான் கேள்வி கேட்டப்பா சொல்லு அப்படின்னு கேட்டப்போ அவர் சொல்றாரு, சில கேள்வி அதெல்லாம் சொல்லிட்டு தான் டைம் இருக்காது. அவர் கேட்ட கேள்விகளுக்கு ரொம்ப அழகா பதில் சொன்னாரு தர்மர். சொன்ன பிறகு சரி நீ வந்து வெள்ளி விட்டாய், நீ தண்ணி எடுத்துக்கலாம், உன் தம்பிமார்கள்ல உனக்கு பிரியமான தம்பியை சொல்லு, அவனை வந்து நானு மரணத்திலிருந்து காப்பாத்தி இதுதான் இருக்கிறேன் அப்படின்னு கேட்பாரு எச்சர். அப்போ தர்மர் சொல்லுவாரு, தர்மர் இல்லையா, நீதிமான் இல்லையா, அவர் சொல்வாரு, எனக்கு நான் வந்து எங்க அம்மாவுக்கு குந்தி தேவிக்கு மகன் இருக்கேன்னு, என் தம்பி நகுலன் சகாதேவன் 2 பேரும் என்னுடைய சித்தி மாதரியினுடைய மகன்கள், அவங்கள கொடுங்க எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்றப்போ எச்சன் வந்து அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாரு.
எப்படிப்பட்ட நீ ஒரு புண்ணியவான், ஒரு செல்பிஷ் இல்லாம இருக்க அப்படின்ட்டு அத்தனை பேரையும் உயிர்ப்பித்து அவரோட அனுப்பினாரு அப்படிங்கிறத இந்த கதையை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து 6வதுல என்ன இருக்கு வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரஞ்சனி மாதாஜி நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிற மாதாஜி. யம் யம் வாபி ஸ்மரணம் பாவம் சுஜதம் கலேவரம் தம் தம் ஏவதி கௌந்தேய சதா சதா தத் பாவ பாவிதக. ஒருவன் தனது உடலை விடும்பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யம் பாவி ஸ்மரன் ஸ்மரன்னா நினைவு போடுது. தனது உடலை விடுறப்போ ஒருத்தர் எந்த எந்த எண்ணத்தில் உயிரை விடுகின்றானோ, எந்த நிலையை எண்ணுகின்றானோ அவ அந்த நிலையை தான் அடுத்த பிறவியில அடைவான். இதுல எந்த சந்தேகமே இல்லை அப்படின்றான். ஓகேயா? இது நான் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். மரணத்துக்கு பிறகு ஒருவர் அடையும் நிலைக்கு பொதுவான சட்டம் என்ன? இதுதான் பொது சட்டம். பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சட்டம் என்னன்னா, உடலை விடுறப்போ ஒருவன் எந்த நிலையை எந்த எண்ணத்தை எண்ணுகின்றானோ அந்த எண்ணத்தின் படிதான் அவனுக்கு அடுத்த பிறவியில் வாழ்க்கை அமையும். இந்த நிலையை தான் அவன் அடைவான் அப்படிங்கிறதா பகவானுடைய சட்டம். ஆகையினால எப்பவும் ஒருவன் எப்போ மரணம் அடைவாங்கிறது யாருமே சொல்ல முடியாது. அது நிச்சயம் கிடையாது. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் மரணம்னு ஒண்ணு இருக்கு. அது மட்டும் நிச்சயம், எல்லாருக்கும் நமக்கு தெரியும். ஆனா அந்த மரணம் எப்ப வரும்? அடுத்த நொடியில் வரலாம், கொஞ்ச நாட்களுக்கும் வரலாம். எப்ப வரும்னு சொல்ல முடியாது. பரீட்சித் மகாராஜா ஒரு பாவம் பண்ணதுனால சிறுங்கிங்கிற ஒரு பிராமண சிறுவன் அவருக்கு ஒரு சாபம் கொடுத்துட்டாரு. நீ 7 நாட்களில் ஒரு பாம்பு கண்டு இறப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக அந்த 7 நாளில் அவரு மரணத்துக்கு பயப்படல. தன்னுடைய பதவியை எல்லாத்தையும் அரசாங்கத்தை எல்லாம் மகன்கள் கொடுத்துட்டு அவர் சுபதேவ புருஷன்கிட்ட பாகவதம் கேட்டு பகவான் உணர்வோடு அந்த 7 நாள் இருந்து பகவானை ஸ்மரணம் பண்ணி பகவானுடைய உலகத்துக்கு போனாரு. பார்க்கணும். ஓகேயா? அடுத்து இன்னொரு ராஜா இதுக்கு மேல கர்ப்பாங்க மகாராஜா இனி ஒரு சில நொடிகள் தான் உனக்கு வாழலாம் அப்படிங்கிற ஒரு இது சொல்லிட்டாங்க. அந்த நொடியிலையும் அவர் அதுக்காக மருந்துக்காக பயப்படுவார். அவர் என்ன செய்யாரு? அது பகவான் உணர்வோடு இருந்து அவரும் பகவான் உணர்வுக்கு நம்ம கிருஷ்ணரை நம்முடைய கடமை என்ன? பகவானை நினைத்து கொண்டிருப்பதே ஒழிய மரணத்தை பற்றி பயப்பட வேண்டியது இல்லை. மரணத்தை பற்றி நினைப்போம், அதை பற்றி பின்பற்றுவோங்கிற இதே வேண்டாம். நமக்கு வாழும்போது பகவானை பற்றி நினைப்பதற்கு நாம என்ன செய்து கொள்ள வேண்டும்? பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். இல்ல வேறு எண்ணத்தில் இருந்தால் நமக்கு அந்த நிலையைத்தான் நாம அடைவோம். அதுக்கு 2 கதை இருக்கு. டைம் ரொம்ப ஷார்ட்டா இருக்கு. நான் மடமடன்னு சொல்லிடுறேன். இதுல பரத மகாராஜாங்கிறது ஒரு 10 நிமிஷம் கூட ஆனா பரவாயில்லையா? நிறைய பேச வேண்டியிருக்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, பரவாயில்ல மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. பரதனுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னா, பரத மகாராஜா அவருடைய பேரை வச்சுதான் நமக்கு பரத கண்டம்னே வந்தது. பரத வருஷம் இந்த பரத மகாராஜா நல்ல ஒரு பக்தர். அவர் ஒரு காலம் வரைக்கும் 50 வயசு 50 வயசு வரைக்கும் ஆட்சி புரிந்து பிறகு தன்னுடைய குழந்தைகிட்ட கொடுத்துட்டு 50க்கு மேல வனப்பிரஸ்தம் வனத்துக்கு பகவானை நோக்கி தவம் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி தவ வாழ்வில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது ஒரு மானியர் தொடர்பு ஏற்பட்டது. எப்படின்னாலும் அவர் யாகம் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த ஒரு மான் நதி போடுது. அந்த நதி பக்கத்துல ஒரு புலி ஒருமுறை சத்தம் கேட்குது. இந்த மான் பயந்துகிட்டு அந்த நதியை தாண்டதுக்கு முயற்சி செய்யறப்போ அந்த மான் தண்ணிக்குள்ள இறந்து போயிடுது. ஆனா அது குட்டி கரையிலேயே இருந்துச்சு. உடனே மகாராஜா பார்த்தாரு பரதரு, அது மேல பாசம் வச்சு அதை எடுத்துட்டு வளர்த்தாரு. ஓகேயா? அப்படி மானை வளர்த்து அதன் மேல ரொம்ப ஒரு பாசம் வைத்து விட்டாரா.
அவருக்கு வந்து நேரம் வந்து தன்னுடைய எதுக்காக வந்தாரு காட்டுக்கு பக்தி பண்றதுக்காக வந்தாரு. இப்ப மானின் மேல அவருக்கு பற்று வந்து விட்டது. ஏன்னா அவருக்கு இந்த மான் நம்ம இல்லைன்னா யாரும் பார்ப்பாங்க, மானம் வந்துட்டு புலி சிங்கம் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த காட்டுல அதுக்கு ஆபத்து வந்துட்டா என்ன பண்ண அப்படின்ட்டு அதே நிறைவுலயே இருந்தாரா. அப்படி இருக்கிறப்போ அப்போ ஒரு நாள் வந்து மான் குட்டி காணாம போயிடுச்சு. அதை தேடிட்டு அங்கிட்டு அடையிறப்போ இவர் மலையில இருந்து கீழே விழுந்து இறந்துட்டாரு. எப்படி இறக்குறப்ப என்ன நினைவுல இருந்தாரு? இந்த மானுடைய நினைவில் தான் இறந்தாரு. ஆகவே அடுத்த பிறவியில அவருக்கு என்ன பிறப்பு தான் கிடைச்சது? மான் பிறவி தான் ஏற்பட்டது இல்லையா? அதான் நல்ல பக்தர். மான் பிறவி எடுத்த பிறகு கூட அந்த மான் வந்து எங்கேதான் சுற்றி சுற்றி வந்தது என்றால், அந்த முனிவர்கள்லாம் வந்து வேதம் எல்லாம் படிப்பாங்கல்ல, அந்த ஒரு சூழ்நிலையில தான் அந்த மான்குட்டி வளர்ந்தது. ஓகேயா? மான்குட்டி வளர்ந்து அடுத்து அது அதனுடைய காலம் முடிஞ்ச பிறகு அது இறந்த பிறகு அடுத்த பிறவியில மறுபடியும் அந்த பரத மகாராஜா ஒரு நல்ல ஒரு ஏற்கனவே அவர் ரொம்ப ஞானம் வச்சிருப்பாரு. இது மான் பிறவியிலேயோ அவர் முனிவர்களிட்ட இருந்து நிறைய சிரவணம் கேள்வி மூலமாக நிறைய பகவானை பற்றி கேட்டதுனால அடுத்த பிறவியில் வந்து அவர் ரொம்ப ஒரு பிராமண குலத்துல நல்ல அங்கீராசா அப்படிங்கிற பிராமணருடைய குடும்பத்துல இவர் வந்து நல்ல ஒரு பிராமணராக பிறந்தாரு. நல்ல ஒரு எனது முக்தி அடைந்த ஒரு ஆத்மாவாக பிறந்தாரு. அவரை வந்து ஜட பரதன்னு சொல்லுவாங்க. யாரு கூட ரொம்ப பேச மாட்டாரு, அவ்வளவு ஞானம் உடையவர். அவர் ஒரு தடவை வந்து இந்த ரகுகன் இருக்கிற ஒரு மகாராஜாவை பல்லக்கு சுடுறதுக்கு போனாங்க. அப்ப இந்த ஜடபரதன் வந்து அவர் பாட்டில் நடத்தி போனப்போ அதுல வந்து 4 பேர் தூக்க வேண்டிய பல்லுக்கு 3 பேர் தூக்கிட்டு போக முடியல வந்து அவரையே தூக்கி சொன்னாங்க. தூக்கிட்டு போறப்போ இவர் வந்து காலை அங்கிட்டு இங்கிட்டு அகட்டி வீட்டை வச்சு நடந்ததை பார்த்துட்டு அந்த ராஜா இவரை சத்தம் போடுவாரு, என்ன இப்படி நீ நடக்கிற அப்படின்னு. அப்ப சொல்வாரு, கீழே வந்து எறும்புகள் எல்லாம் போகுது, அதை மிதிக்கக்கூடாது, அதுவும் ஒரு ஜீவன் தான், ஆகையினாலதான் நான் காலம் அது மேல படாம நடக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மகாராஜாவுக்கு ரகுகுணருக்கு ஒரு ஆச்சரியமா வந்து கீழே இறங்குறாரு. இவரை பார்க்கதான் ஒரு பெரிய ஒரு யோகி இல்லையா, இவரை பார்த்து ஞானம் பெறணுங்கிறதுக்காக தான் இந்த ராஜா பெறணும். அந்த வழியிலேயே இவர் பார்த்துட்டாரு. ஜடபரதனுக்கு அவருக்கு ஞான உபதேசம் செய்தார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஆக இதுல இருந்து சுதா 2 மாதாஜி கருத்துக்களை படிங்க. நாம புரிஞ்சுக்கணும். என்னப்பா? சுதா மாதாஜி இருங்க நீங்க படிங்க. இருங்க கொஞ்சம் இருங்க. இந்த கதையில இருந்து 2 உண்மையை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். கவனிக்கணும். என்ன உண்மை? ஒண்ணு வந்து இறக்கும் பொழுது என் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹலோ, படிக்கிறேன் மாதாஜி. இருங்க மாதாஜி, நான் இதை சொல்லி முடிக்கல. சொல்லுங்க. இது கேக்குறியா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இறக்கும் பொழுது எந்த நினைவில் நாம் இருக்கின்றோமோ அந்த நிலையை அடைவோங்கிறதுக்கு இப்போ இந்த கதை மூலம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆமா, மான் நினைவுல இருந்ததுனால மான் பிறவி இல்லையா? ஆனா முற்பிறவியில் அவர் செய்த அந்த பூஜை புரஸ்காரம், அவர் படிச்ச அந்த வேதம் இதெல்லாம் அந்த ஞாபகத்துலதான் அடுத்து ஜடபரதனாக இருந்தாரு, ஜடபரதனாக இருந்தாரு. அப்போ அவர் ஞானியா பிறந்தாரு. யாருக்கு? அதாவது நம்ம மன்னனுக்கு வந்து ஞான உபதேசம் பண்றாரு. ஓகேயா? ஆக நம்ம என்ன நினைவில் மரணிக்கின்றோமோ அதே நிலையை அடைவதற்கு அவர் இருக்கும். அடுத்தது வாசிங்கம்மா. இப்போ 7வது படம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மாத் தே சர்வேஷு காலேஷு மாமனுஸ்மர யுத்யச மய்யர் பிதா மனோ புத்திர் மாமே மாம் வைஷ்யஸ்ய அஷ்யக சம்சயக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூரிய மாதாஜி. அர்ஜுனன் என்ன சொல்றாரு? எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண குருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டே அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம்
நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனனுக்கு சொல்றாரு, இப்ப இந்த கதை பார்த்தோமே, இதுல இருந்து எப்பவுமே என்னையே நினைச்சிட்டு உனக்கு என்ன கடமையோ அந்த கடமை என்ன சொல்றாங்க, அந்த கடமை போடுது, அதை மட்டும் செய்யும், என்ன நினைச்சிட்டு செய்யும். அப்படி நீ செய்யக்கூடிய செயல்களை எனக்கே அர்ப்பணிச்சிடு. அப்படி செஞ்சா, அப்படி செய்தப்போ மனம் புத்தியெல்லாம் என் மேலதானே நினைவு இருக்குல்ல. அப்படி நிலைமை இருக்குனால் நிச்சயமாக நீ என்னை அடைவாய், வேற எங்கேயும் போக மாட்டாய். ஆக பகவானை மனதால் நினைத்து கொண்டு நாம் கடமைகளை செய்தால் நாம் பகவானை சென்று அடைவோம் அப்படிங்கிறத இங்க தெரியும். அடுத்தது 8வதுல என்ன சொல்றாங்கன்னா, அபியாச யோக யுக்தேன சேதசா நான்யகாமின பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். என்ன சொல்றாரு? ஏன்னா அர்ஜுனன் ஒரு தடவை சொல்றாரு, நீ உன் மனசையும் புத்தியையும் என் மேல செலுத்தி நீ உன் கடமையை செய்யுன்னு சொல்றாரு. அர்ஜுனன் கேட்டானா, என் மனசை எப்படி அடக்க, நீ காற்றை கூட அடக்கிடுவேன், மனசை எப்படி அடக்கிடுவேன் அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன சொல்றாரு, நீ அதுக்கு பயிற்சி செய்யப்பா. நீ என்னையே நினைச்சு உன் மனசை என்னை நினைப்பதில் ஈடுபடுத்தி இந்த வழியில இருந்து என்னை நினைப்பதில் இருந்து சற்றும் விரலாம பயிற்சி செஞ்சா நிச்சயமாக உனக்கு நீ என்னுடைய நினைவிலேயே நீ கடமையை செய்யலாம், நீ என்னை அடையலாம். அதனால உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம், பயிற்சி தான் வேணும். அந்த மனசை கட்டுப்படுத்தணும்னா நமக்கு என்ன வேணும்? பயிற்சி வேணும். பகவான் நினைவே நம் மனதை செலுத்த வேண்டும். நம்ம வாழ்கின்ற காலத்தில் நம் மனதை பகவான் மீத இடைநிறுத்துவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஆக ஏற்கனவே நமக்கு பகவானுடைய நினைவு பரமாத்மாவாக நமக்கு உள்ள இருக்காரு. பகவான் நினைவு நம்மிடம் உள்ளது. அதை நம்ம புதுப்பித்துக் கொள்வதுக்குதான் என்ன செய்யறோம்? ஜபம் பண்றோம், பகவானுடைய நினைவிலேயே வாழ்றோம். அடுத்து ஜபத்தை எப்படி பண்றோம்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அந்த மகா மந்திரத்தை சொல்றப்போ வாக்கு சொல்லுது, அத காது கேட்குது, அது மனசுக்கு கொண்டு நமக்கு கேட்கிறாப்புல சொல்லணும்னு சொல்லுவோம். ஏன் வேண்டாம்னு சொல்றாங்கன்னா, இந்த மூணும் கிருஷ்ண சேவையில ஈடுபடும். இந்த மாதிரி நாக்கு காது மனம் ஓகேயா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தால்தான் நம்ம எதை செய்ய அடையலாம் பகவானுடைய மனத்தை. ஓகேயா? ஆக ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்றதுக்கு நம்ம பகவானை உள்ளேயும் பார்க்கிறோம், பரமாத்மாவாக பார்க்கிறோம். வெளியேவோ அவருடைய நாம் நடப்பதால் வாழ்க்கை முழுவதும் மகா மந்திரத்தை ஜபம் செய்தால் நிச்சயமாக மரணத்தின் போதும் நாம் கிருஷ்ணரை நினைவு கொள்ளலாம். இது ஒரு மகா மந்திரம் வெளிப்படுடைய பலன். ஆக மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு கொள்வதற்கே ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை அடுத்து என்ன செய்யணும்? விக்கிரக ஆராதனை செய்யணும். நம்ம வீட்டுல விக்கிரகம் இருக்கு, நமக்கு நம்ம கிருஷ்ணால இந்த ஆரோக்கியம் எல்லாம் பாக்குறாங்க. வீட்லயும் நம்ம பூஜை எல்லாம் செய்வோம். அப்படி பூஜை செய்யறப்போ ஆரத்தி காட்டுறோம், பூவால் அலங்கரிக்கிறோம். இதெல்லாம் எதுக்காக செய்யறோம்? கிருஷ்ண உணர்வு இதை வைத்துதான் செய்யறோம், பகவானை நினைச்சுதான் செய்யறோம். ஆரத்தி சமர்ப்பிக்கிறோம், அடுத்து பிரசாதம் செய்யறோம், அதுக்கு பகவானுக்கு நிவேதனமா சமர்ப்பிக்கிறோம். நல்ல சூடம் இருக்கு எல்லாம் காட்டுறோம் இல்லையா? அடுத்து பண்டிகை எல்லா பண்டிகையும் கொண்டாடுறோம். இதுக்காக பகவானை நினைவில் கொள்வதற்காகதான் இவ்வளவு நம்ம செய்யணும். அந்த விக்கிரக ஆராதனைகளோ மக்களை நாம் நினைவில் கொள்ளலாம். அந்த பகவானை விடையராது நினைவில் கொண்டால் நிச்சயமாக பகவான் நினைவுக்கு செல்லலாம். ஆக இது ஒரு கதை. இது ரொம்ப டீட்டெயில சொல்லாம சுருக்கமா சொல்லுவது அந்த டைம் வச்சு. ஒரு அஜாமில இருந்த ஒரு பிராமணன், அவன் நல்ல பக்திமான் தான். அவன் ஒரு தடவை காட்டு வழியை போனப்போ ஒரு வேசியினுடைய ஒரு தவறான ஒரு உறவை பார்த்த உடனே அவனுக்கு வேசி மேல ஒரு நாட்டம். அவளை கல்யாணம் பண்ணிட்டு 10 பிள்ளைகளை பெற்றா. 88 வயசு. கடைசியாக அவனுக்கு பிறந்தது ஒரு குட்டி பையன். அவனுக்கு நாராயணன் ஒரு பேரை வச்சாங்க. ஏன்னா அவருக்கு பக்தர் இல்லையா? அப்படி அந்த பையன் மேல அளவற்ற அவனுக்கு அன்பு
நேரம் நாராயணன் நாராயணன் தான் சொல்றாரு. அவருடைய இறுதி காலம் 38 வயசு வந்துச்சுல, இறுதி காலத்துல அவர் உயிர் போகக்கூடிய நிலையில இருக்கிறப்போ யமதூதர்கள்லாம் அவருடைய உயிரை கொண்டு போறதுக்காக வீட்டு வாசல்ல இருப்பாங்க. அப்ப இவர் யமதூதர்கள் பயங்கரமா இருக்கிறத பார்த்துட்டு மகனை கூப்பிடுவாரு, நாராயணா நாராயண பாப்பா அப்படின்னு. அத உடனே நாராயணாங்கிற வார்த்தையை கேட்ட உடனே விஷ்ணு தூதர்கள்லாம் வந்துட்டாங்க. ஓகேயா, விஷ்ணு தூதர்கள்லாம் அவர் நாராயண நாமத்தை உச்சரித்தார். ஆகையினால விஷ்ணு லோகத்துக்கு தான் நாங்க அவரை கூட்டிட்டு போவோம் அப்படின்னு நிக்கிறாங்க. இந்த யம தூதர்கள் என்ன செய்யறாங்க, நம்ம அவர் உயிரை யமலோகத்துக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி யம தர்மராஜாவிட்ட போய் கேட்டா அவர் சொல்றாரு, எப்போ பகவானுடைய நாமத்தை உச்சரித்தாரோ அப்போ நம்ம அதுல இன்டர்வியூ பண்ணக்கூடாது. அவங்க சொல்றது கருத்து சொல்லிட்டாரா. ஆகையினால அவர் இந்த யம தூதர்கள் போயிட்டாங்க. விஷ்ணு தூதர்கள் உடனே அவருக்கு அப்பதான் புரியுது, நம்ம எப்படி தவறான வழியில போயிட்டோம். அதனாலதான் இந்த செஞ்ச பாவத்துக்காக தான் இந்த யம தூதர்கள் வந்திருக்காங்க. ஏதோ ஒரு நல்ல ஒரு புண்ணியத்தினால பையனுக்கு நாராயணாங்கிற பேரு அவனதான் கூப்பிட்டோம். ஆனா பகவானே விஷ்ணு தூதர்களை அனுப்பிட்டாரு அப்படின்ட்டு அதுக்கு பிறகு பக்தி தொண்டியை செய்ய ஆரம்பிச்சு தூய பக்தராகி பகவான் வேதத்திற்கு சென்றார். நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த அஜாமிலனுக்கு இரு பிறவி அப்படிங்கிறது சொல்றாங்க. செகண்ட் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பகவானிடம். ஆக பகவானே பகவத்கீதையில் சொல்லியிருக்காரு, நான் என்னுடைய பக்தன் எப்பவுமே தோல்வி அடையவே மாட்டான். என்னுடைய பக்தியில் ஈடுபட்டால் அவ இடையில தவறி விழுந்தாலும் ஏதாவது தவறு செய்தாலும் மறுபடியும் அவன் பக்திக்கு என்னை அடைய முடியும்னு பகவான் சொன்னார். அது இவருடைய கதையில நமக்கு புரிகின்றது. ஆகையினால நம்ம செய்யக்கூடிய பக்தி எந்த அளவுக்கு செய்கின்றதோ அந்த அளவுக்கான பக்தியுடைய பலனை நம்ம இந்த பிறவியிலையும் அனுபவிப்போம், அடுத்த பிறவியிலையும் நமக்கு அது தொடரும். ஆக நம்ம சேர்க்கக்கூடிய சொத்து சுகமா வீடு வாசல் எல்லாம் இங்க விட்டுட்டு தான் போகும். ஆனா நம்ம இப்ப படிக்கக்கூடிய இந்த இறை அறிவு நமக்கு கூடவே மேக்சிமம் பக்தி தொண்டு பண்ணி பகவான் உலகத்துக்கு இப்ப போகலைன்னா கூட நம்ம இருக்கக்கூடிய இந்த பக்திக்கு ஏற்ற மறுபிறவி நல்ல செல்வந்தர்களோ பக்தி மந்தன் பக்தியை தொடர முடியும். அப்படிங்கிறத நம்ம செய்யணும். இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்குன்னா, பகவான் எப்படிப்பட்டவர், புராண மனுசாசி தார மனோர. என்ன சொல்றாருன்னா, பகவானுக்கு புராணம் எல்லாம் அறிந்தவர், ரொம்ப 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 பழமையானவர். பகவானுக்கு முன்னாடி யாருமே இல்லை, நம்ம எல்லாரையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். அவர் ரொம்ப ரொம்ப சிறியவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர். இந்த ஜட உலகையும் பராமரிக்கிறாரு, பராமரி. இந்த நம்ம பௌதிக கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டவர். நம்மளால அவரை புரிந்து கொள்ளவே முடியாது. அச்சிந்திய ரூப, அச்சிந்திய ரூபன, சிந்தியன சிந்தனை, அச்சிந்தியன சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அவரை நம்மளால புரிந்து கொள்ள முடியாத ரூபம். சச்சி ஆனந்த ரூபம் சூரியனமாறு பிரகாசப்பட்ட ஜட இயற்கை குணங்களையும் கடந்த உத்தமமான பகவான். இத்தகைய பகவானை நம்ம என்ன செய்ய வேண்டும், தியானிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆக தியானிப்பதற்கான வழிமுறைகள் 10 வழிமுறைகள் இருக்கு. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன வழிமுறைகள்? பகவானை பற்றி இப்ப படிச்சோமா இல்லையா? பகவான் எப்படிப்பட்டவர், அணுவை விட சிறியவர். அடுத்து எப்படிப்பட்டவர், அணுக்களுக்குள்ளும் நுழைந்து எல்லா ஜீவராசிகளின் இதயத்துக்குள்ளும் நுழைந்து இருக்கின்றார் இல்லையா? சீரோத கசாய விஷ்ணு எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு, அணுக்களுக்கு இடையில் இருக்காரு, நம்முடைய இதயத்திற்குள்ளேயே பரம இருக்கிறார். அடுத்து ரொம்ப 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 பழமையானவர், அவருக்கு மூத்தவங்க யாருமே இல்லை, எல்லாருமே அவருக்கு பிறகு தோன்றியவர்கள் தான். அவரால் ஏற்பட்ட எல்லாமே அவரிடமிருந்துதான் தோன்றின. எல்லாவற்றையும் பராமரிக்கிறவர் அவர்தான். சர்வசிய ஆதாரம்.
பௌதீக கருத்துக்களுக்கு நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டவர். நம்மளால அவரை கற்பனை செஞ்சு கூட இப்படி அப்படின்னு சொல்ல முடியும். அவரை எல்லாம் அறிந்தவர், எல்லா காலத்தையும் உணர்ந்தவர். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அதெல்லாம் அடுத்த அத்தியாயத்துல ரொம்ப விரிவாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட பகவானை புரிந்து கொள்வது எளிதா? இல்லை, புரிந்து கொள்ள இயலாது. அவருடைய சக்தி நம்முடைய கருத்துக்கு அப்பாற்பட்டது. அதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியாது, பாடுதான் முடியாது. ஆக பகவான் எப்பவுமே தனி நபர் தான். அவருக்கு ரூபம் இருக்கு, சத்து சித்து ஆனந்தமான ரூபம் எல்லாரையும் கட்டுப்படுத்த சூரியன மாதிரி பிரகாசம் இவர்களுக்கு அப்படிப்பட்ட பகவான் வரைக்கும் படித்தது புரிந்து கொள்ளும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய நல்ல நல்ல குணங்கள்லாம் இருக்குல்ல, இந்த குணங்கள் எல்லாம் பகவானிடமிருந்து வந்தவைதான் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டது. அதனால பிரயாண காலே மனசாசலேன படித்யா யுக்த யோக படேன சைவ குருவோர்த்து பத்தியது பிராணமாவேஷி சமயக் சதம் பரம் புருஷ முகைதி திவ்யம். எவன் ஒருவன் இறக்கும் தருவாயில், அதாவது எப்படியெல்லாம் பகவானை நினைவில் கொள்ள முடியுங்கிறத அடுத்த 3 ஸ்லோகங்கள்ல படிக்கின்றன. இறக்கக்கூடிய நேரத்துல இந்த யோகிகள்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா? அஷ்டாங்க யோகத்துல நம்ம நீங்க நல்லாவே படிச்சிருந்த 6வது அத்தியாயம். அதுல அவங்க என்ன செய்யறாங்க, உயிர் மூச்ச புருவங்களுக்கு இடையே, புருவம்னா என்ன, 2 அந்த ஐப்ரோ இருக்கு, அதுக்கு நடுவுல ஆகினி சக்கரம்னு சொல்லுவோம். அதுக்கு இடையில எதை வைக்குவாங்க, மூச்சை நிறுத்தி, அதாவது அந்த பிராணனை நிறுத்தி யோக பலத்தினால என்ன செய்வாங்க, பகவானை பரலாத மனதோடு, அப்படின்னா என்ன, வேற எதிரையும் மனசு செலுத்தாம முழு பக்தியோடு பகவானை நினைக்கக்கூடிய யோகிகளுக்கு நிச்சயமாக பகவானை புரியுதா? ஆக அஷ்டாங்க யோகிகளும் பகவானை அடைவாங்க. எப்போ அவங்க முழு பக்தி தொண்டு செஞ்சாதான், பக்தியோடு பகவானை நினைத்தால்தான் அவங்க யாரை அடைய முடியும், பகவானை அடைய முடியும். இது ஒரு ஆக யோகிகள் அஷ்டாங்க யோக பயிற்சியின் மூலமாக ஆகினி சக்கரத்தில் உயிர்மூச்சை நிறுத்தி அவங்க பக்தி பண்ணி பகவானை அவங்களுடைய மனதால புதியால நினைவில் கொண்டு அவங்க சமாதி முறை அடைந்து பகவானை அடைவாங்க. அடுத்தது வேற எதன் மூலமாக அறியலாம்? வேதங்கள், வேதெல்லாம் படிச்சிருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்கன்னா ஓம்காரம், நம்ம இதெல்லாம் கேட்டிருக்கோம். ஓம்காரத்தை உச்சரிச்சு உறவு மேற்கொண்டு முனிவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, ஞானிகள்லாம் பிரம்மனின் அடையறாங்க. பிரம்மன்னா என்னது, பகவானுடைய ஒரு பகுதிதான் பிரம்மன் இல்லையா? அவருடைய பிரம்ம ஜோதியிலிருந்து வந்ததுதான். ஞானிகள்லாம் அந்த பிரம்மன்ல தான் நுழையிறாங்க. இந்த பக்குவத்தை விரும்பக்கூடியவர். எனக்கு பிரம்மன்ல நுழைஞ்சா போதும், பகவானுடைய லோகத்துக்கு போகும், இந்த உலகத்தை விட்டு தப்பிச்சு பிரம்மன்ல போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்க அந்த பக்குவம் எனக்கு போதும், பிரம்மச்சரியத்தை மேற்கொள்ளும், தன்னுடைய புலன்களை எல்லாம் அடக்கும். அப்படி அடக்குனாக்கா முக்தி அடைவாங்க. முக்தி அடைவதுன்னா என்ன, பௌதிக பஞ்சத்துல விடுபடும். ஓகேயா? அப்படிப்பட்டவர்களுடைய நான் விவரிக்கிறேன்ப்பா அப்படின்றது பகவான். எப்படி விவரிக்கிறாரு இதுல? அவங்க புலன்கள் எல்லாம் என்ன செய்யணும், கட்டுப்பட்டோம். அஷ்டாங்க யோகத்துல முடிச்சோம். பிரத்யாகம் புலன்களை கட்டுப்படுத்தி அது புலன்களுடைய ஈடுபாடுகள் போகாம விடுபட்டு யோக நிலையில என்ன செய்யறாங்க, புலன்களுடைய எல்லா கதவுகளையும் எல்லாத்தையும் மூடி தன்னை தன்னுடைய மூச்சையும் என்ன செய்வாங்க, அடக்கி பிராணாயாமம் பண்ணி இந்த உயிர் மூச்சை தலை உச்சிக்கு சடசாரம் சொல்லுவாங்க. தலை உச்சிய
அதுக்கு நிலை நிறுத்தி என்னை அடையலாம் அப்படின்னு. இந்த யோக பயிற்சி வந்து ரொம்ப சிரமம். எல்லாராலையும் இந்த யோக பயிற்சி செய்ய முடியாது. பகவான் சொல்றாரு இது ரொம்ப கடினமானது. இதுல பாதி வெற்றி அடையலாம், பாதி வெற்றி அடையாமல் விழவும் செய்யலாம். அவங்க வெற்றி அடைஞ்ச அளவு வந்து அவருக்கு பரிந்துரை வந்து அவ அதை கம்ப்ளீட் பண்ணவும் முடியும் அப்படின்னு. அதை யோக பயிற்சியில நிறைவேற்ற பிறகு அப்படிப்பட்ட யோகி என்ன செய்யணும்? ஓங்கிற பிரணவ மந்திரத்தை உச்சரித்து பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விட வேண்டும். அப்படி பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவன் தான் ஆன்மீக கிரகங்களை தெரியுதா? வைகுண்டம் போகலாம் அல்லது கோலகம் போகலாம். அதை எண்ணிட்டு விடுறானோ ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை உச்சரித்து கொண்டு போகலாம். ஆகிய தவத்தில் ஈடுபட்டும் போகலாம். உயிர் மூச்சை வந்து சரஸ்வரம் தலை உச்சிக்கு கொண்டு போய் ஓங்காரத்துல நிலை பெற்று பகவானை உணர்ந்து பகவானுடைய பக்தி பண்ணி மாதாஜி அவ்வளவுதான். இல்ல மாதாஜி, இல்ல நீங்க சொல்றேன்னு சொன்னீங்கல்ல அந்த இது முடிச்சோடனே நம்ம அதை சொல்லலாம் மாதாஜி. இப்ப லீவ் ஆயிட்டு இருக்காங்க, அதுக்காக தான். நம்ம சொல்லிடுவோம். இதோட நான் முடித்து கொள்கின்றேன். 14 நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்குள்ள 2:30 வந்துருங்க. இன்னைக்கு நம்ம சில விஷயங்கள்லாம் பேச வேண்டியது இருக்கு. மாதாஜி லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு சொல்லலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க எண்ட் பண்ணுங்க மாதாஜி, அப்புறமா சொல்லலாங்கிற. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க எண்டிங் பிரேயர் சொல்லிடுங்க மாதாஜி. நான் லைவ் ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க अंदगोड़ी वैष्णव वृंद की जय। रामाचार्य हरिदास साहब की जय। प्रभुपादा அவர்களுக்கு जय। All glories to assembled devotees. All glories to assembled devotees. जय हरि बोल। हरि बोल। प्रणाम माताजी। माताजी।